வணக்கம். பொண்ணு பேர் ஸ்ரீமதி. என்னென்னா வீட்டில் வந்து இங்கே சொல்லி கொடுக்குறத வந்து வீட்டில் வந்து சொல்கிறது தானே அந்த டீச்சர்ஸ் பேரை வந்து சொல்லி இப்போ அவங்க பொண்ணோட பாப்பாவோட டீச்சர் பேர் மோனிகா. ஒரு நாளைக்கு 10 தாட்டி மோனிகா மேம் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க 2 பேருக்குமான அந்த உறவு ரொம்ப ஒரு கேட்கவே சந்தோஷமாக இருக்கும். அப்படியா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப மோனிகா மேமை பிடிக்கும். ஒன்றை பிடிக்கும்பா, அம்மாவை பிடிக்கும்பா, அடுத்த மோனிகா மேமை பிடிக்கும்பா அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கும். அவங்கள்ட்டையும் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவோம், மேம் இந்த மாதிரி இவங்களை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அடம் பிடிக்கும் போது அவங்களும் சொல்லுவாங்க, இன்னைக்கு பாப்பா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க 2 பேருக்குமான அந்த மோனிகா, அவங்க மோனிகா தான் நினச்சிக்குவாங்க. எங்களுக்கு அதுவே பதிவாயிடுச்சு. இன்னொரு மேமுக்கு மோனிகா மேம் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூட சொன்னோம். இப்போ அவங்க இல்லை இருந்தாலும் இப்போயும் அவங்க பேர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அது ஒரு அந்த 2 பேருக்குமான ஒரு உறவு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதே மாதிரியே எல்லா ஸ்டூடெண்ட்டையும் எல்லா நாளும் இருக்குங்க. தேங்க்யூ.